ஹலோ எவ்ரிவன், இது இந்தியன் ஓஷன் பார்ட் 2. ஆக்சுவலாக இந்த கடையை அப்படியே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா ஃபிஷ்ஷும் பார்த்துருந்தோம். ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் பார்க்கறதுக்காக தான் நம்ம இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி டக்கு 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 டக்குன்னு மாத்திரம். ஏன்னா இங்கே நிறைய ஃபிஷஸ் வெரைட்டிஸ் இருந்துச்சு. நம்மளால் அவ்வளோத்தையும் எடுத்து இந்த ஷார்ட்ஸில் போட முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணி இந்த வீடியோ காட்டியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் ஜெயின் பீட்டா சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஆக்சுவலாக ஜெயின் பீட்டா பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக எனக்கும் அதை வாங்கி ஒரு ப்ரீடிங் செட்டப் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஜெயின் பீட்டா வாங்கி அதுக்கு டேங்க் செட்டப் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரீடிங் வரைக்கும் நம்ம கொண்டு போகிறத ஒரு வீடியோ சீரிஸ் மாதிரி பண்ணலான்னு இருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வீடியோ வேணால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பிங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ஒன்று பண்ணிவிடுவோம். பார்ட் 1ல் ஆஸ்கர் ஃபிஷ் வாங்குறத பார்த்துருந்தீங்க. பார்ட் 2ல் இப்போ இந்த ஃபிஷ்ஷை தான் அது கூட பேர் பண்ண போகிறோம். இது என்ன ஃபிஷ்னு கேட்டிங்கன்னா பீகாக் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. இது 100 ரூபா தான் ஒரு ஃபிஷ்னு சொன்னாங்க. அதனால் 3 ஃபிஷ் வாங்கினோம். அதாவது 2 ஃபிஷ்ஷு பீகாக் வெரைட்டியில் வாங்கிட்டு இது டால்ஃபின் ஃபேஸ்ன்னு சொன்னாங்க. இதுவும் 100 ருபீஸ் தான். இதையும் வாங்கியாச்சு. அப்படியே இந்த கடையை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம வாங்கின ஃபிஷ்ஷுக்கு கேஸ் ஃபில் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அதையும் ஃபில் பண்ணியாச்சு. நம்ம நண்பர் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.